மூலிகை உலக நண்பர்களுக்கு வணக்கம். மூலிகை வரிசையில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற மரம் தான் வக்கணை மரம் அல்லது வக்கணத்தி மரம். இதனுடைய இலைகள் இது இப்போ பூ பூக்கலை. இது பூ பூக்கக்கூடிய காலங்கள் இல்லை. ஆனால் பூ பூத்து இது பிஞ்சு வச்சு காய் காய்ச்சி பழம் பழுத்ததுன்னா குண்டு குண்டாக இருக்கும். அதாவது இளந்த பழம் மாதிரி மஞ்சளாக இருக்கும். மரத்தினுடைய அடிப்பகுதி இது கீழே வளர்ந்து வர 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 அது கூட முட்கள் இருக்கும். இது அடிப்பகுதி. மேலே போக போக போனீங்கன்னா இந்த முள் இருக்காது. இதெல்லாம் சின்ன சின்ன பசங்கள்லாம் மேலே ஏறி விளையாடுவாங்க. அதனுடைய மருத்துவ பயன்பாடு தெரியல. ஆனால் வக்கணை பழுத்தாச்சுன்னா அந்த குயிர்களுக்கெல்லாம் கொண்டாட்டம். எங்கே இருந்தாலும் இந்த வக்கணை மரத்துக்கெல்லாம் வந்துடும். கருங்குயில்கள் பொறிகுயில்கள் எல்லாம் சத்தம் போட்டுக்கிட்டு இதனுடைய பழங்களை வாய் கொள்ளாத அளவுக்கு, குயிலினுடைய வாயிலே அதான் விழுங்க முடியாத அளவுக்கு பெருசாக இருக்கும். ஆனால் பழம் பழுத்து போச்சுன்னா கொஞ்சம் மென்மையாக இருக்கிறதால குயில்கள் எல்லாம் அது கவ்வி பார்க்குற அழகு இருக்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சொலவடை உண்டு. நான் சொல்கிறத நீ வக்கனே கேட்கணும் அப்படிம்பாங்க. ஆனால் வக்கனேங்கிற அந்த வார்த்தை எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மரத்தினுடைய பெயரை ஒட்டி தான் அது வருது. ஆனால் மரத்தினுடைய பயன்பாடு முற்றா தெரியல. ஆனால் அதனுடைய சொலவடைகள்ங்கிறது மக்கள் மத்தியில் தொடர்ந்து இருக்குது. அதான் வக்கனையாக சோத்தை பொங்கி ஆக்கி வச்சாக்க அப்படின்னு சொல்ல சினிமா பாட்டு கூட ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வக்கனைங்கிற வார்த்தை இந்த மரத்தை தான் குறிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். மூலிகை பயன்பாடு மருத்துவ பயன்பாடு என்னங்கிறது தெரியல. அதே போல் வக்கனை யாருமே அதை கன்றை வளர்க்குறதில்ல. இதெல்லாம் தானாக வளர்ந்தது தான். சில இடங்களில் இது கோயிலை ஒட்டி இருக்குது. இதுக்கு நீர்ப்பாங்கான பகுதி தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். மற்ற வறண்ட பகுதிகளும் தாங்கி வளரக்கூடியது தான் இது. நான் நிறைய பார்த்துருக்குறேன். எங்கள் பகுதிகளில் இது அரியலூர் மாவட்டம். இந்த பகுதிகளில் எல்லா இடங்கள்லையுமே வக்கனை இருக்குது. ஆனால் இது விளைநிலங்களில் இருந்ததுன்னா விவசாயிகளுக்கு விவசாயத்துக்கு இடையூறாக இருக்குன்னு சொல்லிவிட்டு இதை வெட்டி அழிச்சிட்றாங்க. ஆனால் திரும்ப எல்லா பகுதியிலும் பார்த்திங்கன்னா கன்றுகள் இருக்கும். எங்கெங்கெல்லாம் இந்த கோயில்கள்லாம் இருக்குது அந்த பகுதிகளில் வக்கனை மரங்கிறது தொடர்ந்து இருக்குது. வக்கனை பற்றிய அல்லது வக்கணத்தி மரத்தை பற்றி இது உங்களுக்கு ஒரு அறிமுகம். வக்கனை பற்றிய மீண்டும் இது குறித்த தகவல்கள் மற்றும் மருத்துவ பயன்பாடு குறித்து நமக்கு தகவல் கிடைக்கும் பொழுது வக்கனை மரத்தை பற்றிய நம்ம புதிய அனுபவங்களை அவங்களோட பகிர்ந்துக்கிறோம். இதுதான் வக்கனை அல்லது வக்கணத்தி மரம். நிகழ்ச்சிகளை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.